guys, welcome to our channel Mom and Me. அன்பு மகள் யூடியூப் சேனல்ல 2 minutesல ஹெல்தியான ரெசிபி வித்தவுட் ஃபயர் சேலஞ்ச் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சேலஞ்சுக்காக 4 ரெசிபிஸ் நான் இன்னைக்கு செய்ய போகிறேன். இந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ரெசிபீஸ்க்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் இப்போ சொல்லிடுறேன். ஏன்னா சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்பீடாக பண்ணுறப்போ கிளியராக சொல்ல முடியாது. ஸோ நான் இப்போவே என்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் வேணும்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம 2 சம்மர் ட்ரிங்க் பார்க்க போகிறோம். அதுவும் நன்னாரி சிரப் வச்சு. நான் சம்மர் ட்ரிங்க்னு சொல்கிறப்போ நன்னாரி எந்த வகையில் சம்மருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்றது மட்டும் நான் சொல்கிறேன். பாடி ஹீட் ஆகாமல் கூலாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். ஆல்சோ பாடி டீஹைட்ரேஷன் ஆகிறதுலேருந்து அவாய்ட் பண்ணலாம். லெமன் மின்ட் நன்னாரி சர்பத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்: லெமன் ஜூஸ், புதினா, அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நன்னாரி சிரப். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணால் நமக்கு அது ரெடி ஆகிடும். அடுத்து வாட்டர்மெலான் நன்னாரி சர்பத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்: வாட்டர்மெலான் நன்னாரி சிரப். இந்த வாட்டர்மெலானை ஃபர்ஸ்ட் மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் இந்த நன்னாரி சிரப் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சர்பத் ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வேர்க்கடலை சாலடுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துடலாம். வேர்க்கடலை, பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் சால்ட் அண்ட் பெப்பர். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா இந்த டிஷ் ரெடி ஆகிடும். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வேர்க்கடலை சாலட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் டயட்டில் இருக்கிறவங்க இந்த சாலடை அவங்களோட டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். முக்கியமாக கேர்ள்ஸ் வேர்க்கடலை நிறையா சேர்த்துக்கணும். அடுத்து டேட்ஸ் அண்ட் நட்ஸ் லட்டு. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்: டேட்ஸ், பாதாம், கேஷ்யூ, பிஸ்தா. உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டேட்ஸ் நட்ஸ் எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு உருண்டை பண்ணி வச்சுட்டோம்னா இந்த ரெசிபி ரெடி. நம்ம எல்லாருக்குமே தெரியும் டேட்ஸ் ரிச் இன் அயன். அண்ட் இது கூட நம்ம நட்ஸும் சேர்க்கறதுனால இது ரொம்பவே நியூட்ரிஷியஸான ஒரு ரெசிபி. ஓகே, இந்த 2 minutesல 4 ரெசிபி கம்ப்ளீட் பண்ண முடியுமான்ற டென்ஷன் இருந்தாலும் கம்ப்ளீட் பண்ணிடலான்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெடியா? ரெடி. ஸ்டார்ட். லெமன் நன்னாரி சர்பத் ரெடி. வாட்டர்மெலன் நன்னாரி சர்பத்து ரெடி. 40 seconds ஆயிருக்கு. பீனட் சாலடும் ரெடி. 52 seconds. minute 6 seconds. Okay, முடிச்சிட்டேன். டேட்ஸ் அண்ட் நட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, முடிச்சாச்சு. 1 minute 36 seconds. இப்போ டேபிள் இந்த மாதிரி தான் இருக்குது. க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ண ரெசிபீஸை பார்க்கலாம். 2 minutesக்குள்ளார 4 ஹெல்த்தியான ரெசிபீஸ் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த சேலஞ்சை நான் இன்னொருத்தங்களுக்கு பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வித்தூஸ் வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கு இந்த சேலஞ்சை நான் பாஸ் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மாம் அண்ட் மீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ தட் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் வீடியோட நெக்ஸ்ட் டைம் நாங்கள் மீட் பண்ணுறோம். அண்டில் தென், டேக் கேர். பாய்.